Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படினா 11th standard physicsல இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ இந்த ப்ராப்ளம் previous முன்னாடி போட்ட ப்ராப்ளம் அதாவது எக்ஸாம்பிள் 1.12 ஓகேங்களா. அப்ப அந்த 12ன்றது நம்ம எதை பத்தி பார்த்திருப்போம்னா application of dimensional analysis. சோ அதோட first application to convert a physical quantity from one system of unit to another அப்படின்றது தான் அது. சோ அதோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோவோ. சோ அந்த வீடியோல நம்ம என்ன பேசிருப்போம் அப்படினா CGS சிஸ்டம்ல இருந்து SA சிஸ்டமுக்கு ஒரு மெர்க்குரி பிரஷரோட வேல்யூவை நம்ம மாத்திருப்போம் இல்லைங்களா. ஸோ இங்கே எதை பற்றினா அதே தான் கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் வந்து நமக்கு SIல கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும்னா CGSல மாற்றணும். ஸோ அங்கே என்ன பார்த்தோம், CGSலேருந்து SIக்கு பார்த்தோம். இங்கே வந்து SI சிஸ்டம்லேருந்து CGS சிஸ்டமுக்கு மாற்ற போகிறோம். இதுவும் ஒன் சிஸ்டம் ஆஃப் யூனிட்லேருந்து அனதர் சிஸ்டம் ஆஃப் யூனிட்டுக்கு தான் நம்ம இங்கே சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ செஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயுமே சொல்கிறது தான் நெவர் ஸ்டாப் லேர்னிங் பிகாஸ் லைஃப் இஸ் நெவர் ஸ்டாப் டீச்சிங். இப்போ டேரெக்டாக நம்ம சொல்லிடலாம் ஈஸியாக, நம்ம இதோட கண்டினியூஷன் தானே. ஸோ அந்த வீடியோட கண்டினியூஷன் மாதிரி தான். ஸோ இப்போ இங்கே நமக்கு இது வந்து யூனிவர்சல் கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் இல்லைங்களா, G அப்படின்றது. ஸோ இப்போ இதோட டைமென்ஷனல் ஃபார்முலான்னு ஒன்று இருக்குது. ஸோ இப்போ இந்த ஜியோட டைமென்ஷனல் ஃபார்முலா, ஓகே, டைமென்ஷனல் ஃபார்முலா. ஸோ இப்போ இது என்ன எழுதலாம், m power -1 L3 T power -2. இது எப்படி சார் மேக் பண்ணுறது அப்படின்றத நம்ம அந்த ஃபஸ்ட்டு டைமென்ஷனல் அனாலிசிஸ்ன்ற அந்த டாப்பிக்லேயே வந்து ஃபார்முலா எப்படி மேக் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப கிளியராக பார்த்துருப்போம். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் ஈஸியாக புரியும். கிளியர். ஸோ இப்போ இதோட ஃபார்முலா ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் டு கன்வெர்ட் அ ஃபிசிக்கல் குவான்டிட்டி ஃப்ரம் ஒன் சிஸ்டம் ஆஃப் யூனிட் டு அனதர், அதுதானே. ஸோ அப்போ அதில் நம்ம என்ன பேசியிருப்போம், ஒரு சிஸ்டம் ஆஃப் யூனிட் கரெக்டாக, அதுலேருந்து இன்னொரு சிஸ்டம் ஆஃப் யூனிட் இது தானே மாற்றணும். ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம இந்த N1 அப்படின்றது கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட்டோட SI யூனிட்டாக வச்சுக்கலாம். கிளியர். சப்போஸ் GSI அப்படின்னு சிம்பிளாக எழுதிக்கலாம். வில் பி ஈக்குவல் டு இந்த யூனிட்ன்றது நமக்கு ஈக்குவல் டு வராதுல்ல, ரைட், ப்ராடக்டில் தான் இருக்குது இல்லையா. ஸோ அப்போ இங்கே என்ன எழுதலாம், மாஸு லென்த்து டைமு. ஸோ அப்போது இங்கே 1 இருக்குல்ல, 1 1 1 அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ அப்போ இந்த N2 அப்படின்றது எனக்கு CGS, கரெக்ட், ரைட். அப்போ இந்த U2 அப்படின்றது MLT. அப்போ இங்கே எனக்கு 2 2 2 அப்படின்றதும் வரும். ஸோ அப்போ இந்த இடத்துல எனக்கு டைமென்ஷன் எழுதணும். இப்போது பவர் A L பவர் C T பவர் L பவர் B T பவர் C, அதே மாதிரி இங்கேயும் A B C முடிஞ்சது, மேக் பண்ணியாச்சு ஃபார்முலா. அப்படியே நம்ம CGS தானே கண்டுபிடிக்கணும். இது எந்த சைடு எடுத்துகிட்டு வந்துடலாமா. அப்போது GSI வில் பி ஈக்குவல் டு என்ன வரும், M1/M2ன்னு வரும். அதே மாதிரி L1/L2 அப்படின்னு வரும். T1/T2ன்னு எழுதலாம். ஸோ அப்போ இந்த டைமென்ஷனும் சேமாக தான் இருக்குது. ஸோ அப்போ காமனாக ஒரே ப்ராக்கெட்டில் எழுதிடலாம். ஓகே. ஸோ அப்போ இது A, இது B, இது C. ஸோ இப்போ இந்த ABCயோட வேல்யூ எங்கேருந்து எடுக்கலாம், கம்பேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், டைமென்ஷனல் ஃபார்முலாவில் இருக்கா, ABC. கிளியர். ஸோ அப்போ இந்த இடத்துல ஏன்றது எங்களுதில் இங்கே எழுதிடலாம். A அப்படின்றது எனக்கு -1, அதே மாதிரி B அப்படின்றது 3, C அப்படின்றது -2. ஓகே, எழுதியாச்சு. இதை எடுத்து இங்கே சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். அதுக்கு முன்னாடி M1 M2 அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். லாஸ்ட் வீடியோ, இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம், இங்கே பாருங்கள், நமக்கு நியூட்டன் மீட்டர் ஸ்கொயர்டு கிலோகிராம், அதாவது நமக்கு கிலோகிராம் மீட்டரில் இருக்குது. நம்ம CGSன்னு பேசும்போது அதை சென்டிமீட்டர் கிராம் அப்படி மாற்றணும். ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன பார்த்துருப்போம், நமக்கு இங்கே CGSல அவங்க சென்டிமீட்டர்லேயும் கிராம்லேயும் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம கிலோகிராம்லேயும் மீட்டர்லேயும் மாற்றிருப்போம். புரியும். ஸோ இப்போ பாருங்கள், எனக்கு மீட்டரில் கொடுத்துருக்காங்க, கிலோகிராமில் கொடுத்துருக்காங்க. நம்ம இது என்ன மாற்றணும், மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றணும், கிலோகிராமை கிராமாக மாற்றணும். ஸோ அப்போ இந்த இடத்துல M1 அவங்க கொடுத்தது ஃபார்மெட்டில் எழுதியாச்சா, வில் பி ஈக்குவல் டு, இங்கே ஈக்குவல்ட்டே வராது, ரைட். இங்கே வெளியில் என்ன இருக்குது, CGS, ரைட். இங்கே SI, ரைட், எழுதியாச்சுல. இப்போ GSI நமக்கு என்ன தெரியும், 6.6 × 10⁻⁻11 அப்படின்னு தெரியும். இப்போ இந்த இடத்துல M1 M2 M3 இது நம்ம எப்படி வேணால் எடுத்துல. இப்போ M1 வந்து நான் என்ன சொல்கிறேன், 1 கிலோகிராம் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ ஆப்வியஸ்லி M2 என்னவாக இருக்கும், 1 கிராமாக தான் இருக்கும், கரெக்டாக. ஸோ அதே மாதிரி L1
எனக்கு லென்த்து 1 மீட்டர் அப்படின்னு சொல்கிறேன். அப்போது L2 1 சென்டிமீட்டராக இருக்கும். T1 டைம் 1 செகண்ட் தான். அப்போது இந்த இடத்துல T2 என்னவா இருக்கும்? அதுவும் 1 செகண்ட் தான், மாற்றமே கிடையாது இல்லையா? அதை அப்படி இங்கே சப்ஸ்டிட் பண்ணோன்னா வேலை முடிஞ்சது. ஸோ பாருங்கள், ஜிஎஸ்ஐ என்ன இருக்குது எனக்கு? 6.6 × 10⁻⁻11 m1/m2. m1 என்ன இருக்குது? 1 கிலோகிராம். 1 கிலோகிராம் பை 1 கிராம், கரெக்டாக? அப்போது பவர் பாருங்கள், ஏ என்ன வேல்யூ? -1. முடிஞ்சது, ஒரு டம் முடிச்சிட்டோம். ரெண்டாவது L1 L2 இருக்குது. அப்போ அதே அப்படி எழுதிடலாம், 1 மீட்டர் டிவைடட் பை 1 சென்டிமீட்டர். ஸோ அப்போ அதோட பவர் என்ன சொல்லலாம்? 3. முடிஞ்சது. மூணாவது பாருங்கள், T1 T2 1/1. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1s/1s பவர் வந்து எனக்கு என்ன இருக்கும்? -2 இருக்கும். ஸோ நோ ப்ராப்ளம், கிளியர்? ஸோ அப்போ இது வேல்யூ எனக்கு பண்ணாலுமே 1 தான் வரும், பிரச்சனை இல்லை. ஈக்குவல் டு CGSன்னு இருக்குது. ஸோ தெரியுதான்னு தெரியல. ஓகே, CGS. இப்போ இந்த டேர்ம் அப்படி தான் இருக்கும். இது மாறாது, கான்ஸ்டன்ட் வேல்யூவில் இந்த வேல்யூ மாற போகிறதே கிடையாது. எனக்கு மாற போகிறது என்னவாக தான் இருக்கும்? பவர் தான் மாறணும், மாறுதுன்னா. ஸோ செக் பண்ணிடலாமா? 6.6 × 10⁻11 சாரி -11 அப்படியே இருக்கட்டும். இந்த கிலோகிராமை நான் கிராமாக மாற்றுறேன். அப்போ என்ன வரும்? ப்ராக்கெட் வேணாம், அப்படி எழுதிடலாம். அப்போ 1 × கிராம்னா 10⁻3 இல்லையா? டிவைடட் பை 1g கிராமாக மாற்றியாச்சு, கிளியர்? இப்போ எனக்கு இங்கே என்ன இருக்கும்? இந்த 1 கிராமும் கேன்சல் ஆகி வெறும் 10⁻3 தான் இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? புரியுதா? ஸோ 1 × g. ஸோ அப்போ இதுவும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆகிட்டு வெறும் 10⁻3 தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி அப்போ இங்கேயும் நம்ம சொல்லிடலாமே, 1 மீட்டர் அப்படின்னு சொல்லும்போது அதை சென்டிமீட்டருக்கு மாற்றணும்னா 10⁻1 × 10⁻2ன்னு இருக்கும், கரெக்ட்? ஸோ கீழே வந்து சென்டிமீட்டர், சரி, மேலே சென்டிமீட்டர், கீழே என்ன இருக்குது? எனக்கு 1 சென்டிமீட்டர்னு இருக்கும். பவர் பாருங்கள், நல்லா பாருங்கள், பவர் -1. இங்கே என்ன இருக்குது? 3. பவர் எழுதிடலாம், ஒரு ஸ்டெப் எழுதிடலாம், -1. இங்கே என்ன இருக்குது? 3. இங்கே பாருங்கள், இது × 1 தான், 1/1 1 தான், அது மாறாது. ஸோ அது அப்படி இருக்கட்டும். வில் பி ஈக்குவல் டு 1 = CGS, ரைட்? இதான் கண்டுபிடிச்சிட்ருக்கோம். சப்போ 10⁻3 -1. அப்போ இந்த -1 உள்ள என்ன ஆகிடும்? மல்டிப்ளை ஆகிடும். அப்போ 6.6 × 10⁻11 × 10⁻3 இன்ட்டு இங்கே எனக்கு 1 சென்டிமீட்டரும் கேன்சல். இங்கே 10⁻2 × 3 10⁻6 × 1, அது விட்டுருங்க. சரி, இப்போ பாருங்கள், நமக்கு 6.6 ஈக்குவல் டு என்ன இருக்குது? GS, ரைட்? இப்போது பவர் மட்டும் கம்பேர் பண்ணுங்க. இதில் 10. அப்போது இந்த இடத்துல -14 வரும். -14லேருந்து எனக்கு 6 போச்சுன்னா 10 என்ன வரும்? -8ன்னு வரும், ரைட்டா? அவ்வளோதான், கண்டுபிடிச்சாச்சு. ஈக்குவல் டு CGS, ரைட்? இப்போது எனக்கு இந்த இடத்துல யூனிட் எழுதணும். நம்ம நியூட்டனை வந்து சிஜிஎஸ் சிஸ்டமில் வந்து டைன் அப்படின்னு எழுதலாம். டைன், DYNE, டைன் அப்படின்னு எழுதலாம். சேம் டைம் மீட்டரை சென்டிமீட்டர்னு எழுதலாம். அதே மாதிரி கிலோகிராம கிராம்னு, சென்டிமீட்டர் ஸ்கொயர்டா, ரைட்? அப்போ ஸ்கொயர்டு. கிலோகிராம கிராம்னு எழுதலாம். அப்போது கிராம் பெர் -2, ரைட்? முடிஞ்சது. ஸோ இவ்வளோ தான் ஆன்சர். டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கேன்சலை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா 1 கிராம் தானே இருக்கும். 1 கிராமில் மாற்றியாச்சுன்னா அப்போ இந்த 1 கிராமையும் கேன்சல் பண்ணிடலாம் ஆப்வியஸாக. ஓகே, ஸோ வேறு எதுவும் டவுட் இருக்காது. இந்த இடத்துலையும் எல்லாம் கரெக்டாக ஓரளவுக்கு சொல்லியாச்சு. ஸோ புரிஞ்சது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ அண்ட் காட் பிளஸ் யூ ஆல்.